வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது நான் அசீரியன் மொழியில் காணப்படும் சில தமிழ் சொற்களை பற்றி உங்களிடையே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அசீரியன் மொழியில் காஃப் எனப்படும் ஆங்கில சொல்லுக்கு இணையான ஒரு பதம் என்னவெனில் கக்கு என்பதாகும். GAHHU. கக்கு என்பது ஒரு தூய தமிழ் சொல் நண்பர்களே. கக்க எனப்படும் தமிழ் சொல்லே அங்கே மாறுபட்ட சொல் எடுப்பில் கக்கு என்று வழங்கப்பட்டு வந்திருக்கிறது அசீரியன் மொழியில். மேலும் நண்பர்களே, கா ஈக்குவல் டு வா, வா ஈக்குவல் டு கா என்ற சூத்திரத்தின் அடிப்படையில் கக்கு என்ற சொல்லை நாம் கக்குவான் என்றும் படிக்கலாம் நண்பர்களே. எ ஃபிட் ஆஃப் காஃபி என்ற பொருளில். காஃப் எனப்படும் ஆங்கில சொல்லே கக்க எனப்படும் ஒரு தூய தமிழ் சொல் நண்பர்களே. கக்க என்றால் டு இஜெக்ட் அவுட் என்பது பொருளாகும். எனவேதான் சளிக்கும் எக்ஸ்கிரீட்டா ஃபீக்கல் மெட்டீரியலுக்கும் நாம் கக்க என்றே கூறுகிறோம். ஆக நண்பர்களே, அசீரியன் மொழியில் யூஃப்ரட்டிஸ் என்ற ஒரு ஆறு காணப்படுகிறது. அங்கே அந்த யூஃப்ரட்டிஸ் என்ற ஆறுக்கு ஒரு பொருள் என்னவெனில், வேறொரு பெயர் என்னவெனில் கடு என்பதாகும். GADU. கெடு என்று கூறினால் நண்பர்களே, அது ஒரு தூய தமிழ் சொல். கேடம் என்ற தமிழ் சொல்லே அங்கே கெடு என்று வழங்கப்பட்டு வந்திருக்கிறது அசீரியன் மொழியில். என்ற விகுதி விடுபட்டு கடு என்று கூறினால் கேடம் என்று படிக்கலாம் அல்லது கடகம் என்று படிக்கலாம். கேடம், கடகம் என்ற சொற்கள் எல்லாம் புது பெயராக நண்பர்களே. ஆறு என்ற சொல்லுக்கு இணையான ஒரு புது சொல்லே கடகம், கேடம் என்பதாகும் நண்பர்களே. ஆக ரிவர் எனப்படும் ஆங்கில சொல்லுக்கு இணையான ஒரு பொது பெயரான தமிழ் சொல்லானது அங்கே கேடம், கடகம் என்பதற்கு பதிலாக என்ற விதி விடுபட்டு கடு என்று அசீரியன் மொழியில் வழங்கப்பட்டு வந்திருக்கிறது நண்பர்களே. The Tamil word for cough is kakku. It is there in Assyrian languages gaggu. The Tamil word for river is kedam. It is there in Assyrian languages gadu. Thank you friends. நன்றி நண்பர்களே. நாம் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.